ஈரானின் கட்டுப்பாட்டில் ஹார்முஸ் ஜலசந்தி இருக்கிறது. இந்த வழியாக கப்பல்கள் செல்வதை தடுப்பதற்காக தற்கொலைப்படை ட்ரோன் படகுகளை அதிக அளவில் கையிருப்பில் வைத்துள்ளதாக ஈரான் ராணுவம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு அரசு தொலைக்காட்சி ஏவுகணை நகரம் என்று வர்ணிக்கப்படும் நிலத்தடி வளாகத்துக்குள் எடுக்கப்பட்ட காட்சிகளை வெளியிட்டுள்ளது. ஈரானிய ராணுவம் வெளியிட்டுள்ள தகவலின்படி தற்கொலை தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படும் பெரிய அளவிலான கடல் ட்ரோன் படைகள் தற்போது கடல் வழியாக செல்லும் கப்பல் போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நீண்ட சுரங்கப்பாதை முழுவதும் கடற்படை ட்ரோன்கள், கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள், கடல் கன்னிவெடிகள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. சில ஆயுதங்கள் ஏவப்படும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த வீடியோ காட்சிகள் எப்போது எடுக்கப்பட்டன என்பது குறித்து தகவல்கள் வெளியாகப்படாத நிலையில் குறித்த வீடியோ காட்சிகளை வெளியிட்ட நிலையில் தற்போது பல நாடுகள் அச்சத்தில் காணப்படுவதாகவும் கடலுக்கடியில் பிரம்மாண்டமான ஒரு ஏவுகணை நகரத்தையே ஈரான் வைத்திருப்பது உலக நாடுகளை அச்சத்தில் ஏற்படுத்தும் விடயமாகவும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.